Hello everyone. English fluent-ஆ பேசுறதுக்கு நிறைய இங்கிலீஷ் எக்ஸ்பிரஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். நேட்டிவ் பீப்புளெலாம் பேசும்போது நிறைய இங்கிலீஷ் எக்ஸ்பிரஷன்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் பேசினா நம்மளோட இங்கிலீஷும் ரொம்ப ஃப்ளூவெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல் எக்ஸ்பிரஷன் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எக்ஸ்பிரஷன் ignorance is bliss. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதான் இதுக்கு அர்த்தம். ignorance அப்படிங்கிறதுக்கு தமிழ் அர்த்தம் அறியாமை, bliss அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி, இன்பம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அறியாமையே இன்பம் அப்படின்ற கூட எடுத்துக்கலாம். சில நேரம் நம்ம பேசும்போது யார்கிட்டையாவது ஒரு விஷயம் இந்த விஷயம் சொன்னால் அவங்க கஷ்டப்படுவாங்க, ஸோ இதெல்லாம் அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டாம், இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாமே இருக்கட்டும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி கேட்கும்போது இதெல்லாம் உனக்கு தெரியாமல் இருக்கிறதே நல்லது, இந்த விஷயங்கள்லாம் நாம் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறதே நல்லது இப்படிலாம் சொல்லுவோம்ல. அந்த மாதிரியெல்லாம் இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷன் யூஸ் பண்ணாவே போதும். அந்த மாதிரி அர்த்தத்தை இது கொடுத்துரும். ஸோ நம்மக்கிட்ட யாராவது ஒரு விஷயம் கேட்குறாங்க, அதை நம்ம அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறோம், இல்லை சொன்னால் அவங்க வருத்தப்படுவாங்க, அவங்க தெரியாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்கக்கிட்ட நம்ம சொல்லும்போது டோன்ட் ஆஸ்க் தேட், ignorance is bliss அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிடலாம். கேட்காத, இதெல்லாம் தெரியாமல் இருக்கிறது நல்லது உனக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம பேசணுன்னா நம்மளாலையும் ஃப்ளூவெண்ட்டாக இங்கிலீஷ் பேச முடியும். I'll meet you in the next lesson. Thank you. Bye.